சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இப்படி அமுக்குனா சப்ஸ்கிரைப் ஆகிடும். இங்கே ஒரு பெல் வரும், அதை அமுக்கி விடுங்க. அந்த பெல் அமுக்கிட்டு இங்கே ஒரு ஆள் வரும், அது பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோவும் என்னோடய வீடியோஸ் நிறைய இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஆதரவு கொடுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிலங்களே, ஷாமம்மி கிச்சன்லேருந்து அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்கிட்ட பேசுகிறவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே கேட்டாங்க. நெய் சோறு செஞ்சு காமிக்க சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி அம்மா நெய் சோறு, சிக்கனு, பன்னீர் பட்டர் மசாலா பண்ண போகிறேன். அதை நான் ஒரு புதுவிதமாக இந்த சிக்கனும் பன்னீர் பட்டர் மசாலாவும் பண்ண போகிறேன். நெய் சோறு எல்லோரும் பண்ணுறது தான், எப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்கள் எல்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னா அம்மா பண்ணுற மாதிரி அம்மா போடுறேன். ஓகேவா? எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க. எல்லோரும் பாருங்கள், நல்லா இருக்குதுன்னு எல்லோரும் சொன்னாங்க. எப்படி நீங்கள் எல்லோரும் பாருங்கள். ஓகேவா? இப்போது நெய் சோறுக்கு தேவையானது ரொம்ப ஈஸி, ரொம்ப பெரிய வேலையும் கிடையாது, ரொம்ப ஐட்டமும் கிடையாது. பிரியாணி மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சூப்பராக இருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? இது எங்கள் நித்யாவோட டிஷ்ஷு ரொம்ப நல்லா பண்ணுவான். அவளோட தான் இந்த நெய் சோறு. எப்படி என்னென்ன தேவைன்னு பாருங்கள். இப்போ அம்மா இது 1 கிலோ அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா பிரியாணி அரிசி ஊற வச்சு நான் வச்சுருக்கேன். இதில் 1 கிளாஸ் அரிசி போட்டால் 1.5 கிளாஸ் தண்ணி, எதில் போடுறீங்களோ அதுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் தெரியாத குழந்தைங்களுக்கு தான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. பாருங்கள். அப்புறம் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெங்காயம் வேணும். இது நம்ம இப்போ சாதத்தில் போடுவோம். கடைசியில் கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் வறுத்து போடுவோம்மா, அது செய்யும்போது காட்டுறேன். ஓகேவா? இப்போ முக்கியமான பொருள் இப்போ நம்மளுக்கு தேவை அரிசி, வெங்காயம், அப்புறம் பாருங்கள் பட்டை, ஒரு 8 ஏலக்காய், 8-9 ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, பிரியாணி இலை, ஜீரகம், முந்திரி பருப்பு. இவ்வளோதான். சூப்பராக ஈஸியாக. டால்டா கொஞ்சம் போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன் நெய் ஃபுல்லாக போடணுங்கவுங்கன்னா கூட போட்டுக்கோங்க. ஆனால் டால்டா கொஞ்சம் போட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நாங்கள் எப்போவோ தானே செஞ்சு சாப்பிட்றோம். அப்புறம் இன்றைக்கி அம்மா சிக்கன் பண்ணுறோம், பன்னீர் பண்ணுறோம். அது எல்லாம் என்னென்ன தேவையான ஐட்டம்னு அம்மா போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் பொருளெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். இப்போ நம்ம வச்சு குக்கர் வச்சுட்டேன். இந்த குக்கரில் இந்த அம்மா கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் டால்டா எடுத்து வச்சுருந்தது, இந்த டால்டா போடுறோம். எப்போவும் நம்ம பண்ணி சாப்பிட்றதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை ஃபுல்லாக இப்படி ஒன்று நல்லா சமைச்சு சாப்பிட்லாம். ஒன்றும் ஆகாது. நம்ம கஷ்டப்படுறது சாப்பிட்றதுக்கு தான். நல்லா சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்டுட்டு தானே சொல்கிறாங்க. பாருங்கள் அம்மா ஒரு 3 ஸ்பூனு நெய் பாருங்கள். பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு 3 பட்டை, ஒரு 8 ஏலக்காய், கிராம்பு, நம்மளோட சாதா ஜீரகம் 1 ஸ்பூன். அவ்வளோதான். இப்போ ஐட்டம் பார்த்து இங்கே பார்த்து ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒன்றும் அம்மா இங்கே எப்படி உங்களை காமிக்க வச்சுருக்கேன்னு பாருங்கள். 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ நம்ம சாதத்தில் போடலாம், 1/2 கிலோ நம்ம கடைசியில் வறுத்து போடுறதுக்கு. இதில் வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணியெல்லாம் பண்ணுறவங்க ஒரு வாட்டி இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சும்மா ஒரு இதானா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். நம்ம கடைசியில் வறுத்து போடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நெய்யும் இந்த டால்டாவும் நம்ம அந்த சிக்கன் பண்ணுறதிலும் பன்னீர் பண்ணுறதிலும் நம்ம கொஞ்சம் ஜீரகப்பொடி போடுவோம். அம்மா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் ரொம்ப மத்தியானம் சாப்பிட்டது தும்முன்னு தான் சாயங்காலம் வரைக்கும் இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன் நான். பாருங்கள் வெங்காயம்
இப்போ நம்ம இதில் அரிசி போட போகிறோம். இவ்வளோதான் பதம். இப்போ பாருங்கள், இவ்வளோதான் பாருங்கள். அரிசி அளந்துக்கோங்க நீங்கள். அம்மா இது 1 கிளாஸ் போட்டிருக்கு. 1 கிலோ இந்த பாருங்கள். இது போட்டு இந்த அரிசி கொஞ்சம் இந்த வெங்காயத்தோடையும் டால்டா நெய்யோடையும் வழுக்குது. ஓகே, இப்போ நம்ம இது கொஞ்சம் அந்த அரிசியும் வெங்காயமும் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள் நல்ல ஒரு வாசனை வருது பாருங்கள், அந்த நெய் இது பாருங்கள். நம்மளுக்கு எப்போவுமே சொல்கிறேன், தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. அப்புறம் நம்ம பார்த்துட்டு உப்பு போடலாம். இப்போது தண்ணி அம்மா தண்ணியும் உப்பு எல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுட்டேன். பாருங்கள், இதில் விசில் போட வேண்டாம். இப்போது இது நல்லா மேலே வரட்டும். இன்றைக்கி அம்மா புதுவிதமாக ஒரு சிக்கன், இதுக்கு வேறு நம்ம குழம்பு ஒன்றும் இல்லை, இந்த பட்டர் கிரேவியும் சிக்கன் கிரேவியும் தான். அதனால் கொஞ்சம் கிரேவியாக பண்ணிக்கோங்க. இதில் அம்மா தாளிப்பு வேறு எதுவுமே போடலை. பாருங்கள், சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தேவையான எண்ணெய் பார்த்துக்கோங்க. நம்ம இதில் இன்றைக்கி இதோட ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம இன்றைக்கி இதுக்கு மிளகா பொடி போடலை, சிக்கன் மசாலா போடலை, எதுவுமே இல்லை. இந்த க்ரீன் சில்லி அரைச்சி வச்சுருக்கிறது தான். வெறும் சில்லி அம்மா அரைச்சி வச்சுருக்கு. இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதும் இதுக்கு நம்ம பட்டை லவங்கம் எல்லாம் போட்டிருக்குல்ல, அதனால் இதில் அம்மா பட்டை லவங்கம் எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கிறது தான் போட போகிறேன். எடுத்து கடிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, இதில் இருக்குல்ல பாருங்கள். கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, வெங்காயம், சோம்பு பொரிஞ்சதும் 1 கப்பு வெங்காயம். சரிம்மா இப்படி காமிச்சிட்ருக்கிறதே எடுத்து ஏன்னா எல்லாமே காமிச்சோம். ஐயோ இவ்வளோ ஐட்டம் வச்சுருக்கேன், நம்ம மூணு பொருள் செஞ்சும் காமிக்கிறோம், அப்புறம் இவ்வளோ வச்சுருக்கேன்னு யோசிக்க வேண்டாம். அது இதில் போடும்போது கரெக்டாகிடும். பாருங்க, அம்மா சொல்லியிருக்கேன், வெங்காயம் சிக்கனுக்கு அப்படியே முறிஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். இதில் இப்போது என்ன போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், இந்த பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது இப்போது நல்ல விசில் வந்திருக்கு பாருங்கள், நல்லா இது வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் குக்கர் விசில் போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம், ரொம்ப ஸ்லோ இல்லை, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டைமை பார்த்துக்கோங்க, அடி பிடிக்காமல் 15 நிமிஷம். அம்மா ஸ்டவ்வும் பாருங்கள் ஸ்லோ ஃப்ளேமில், இதோ பாருங்கள் இந்த ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், வச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த சிக்கன் பாருங்கள், இந்த சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். பாருங்கள், 1 கிலோ சிக்கனில் கொஞ்சம் இவ எடுத்துட்டா, ஏதோ பண்ண போகிறாளாம் அந்த அம்மா, அதில் நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி எல்லாம் பண்ணுறதுனா ரொம்ப நேரம் மெனக்கெட்ட வேலை. இது ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாத்திரம் எல்லாம் எப்படி காலியாகுது பாருங்கள். இப்போ இதில் காரத்துக்கு நம்ம எவ்வளோ உங்களுக்கு காரத்துக்கு தேவையோ இந்த சில்லி பேஸ்ட்டு தான் போட போகிறேன். இதுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும்னு நான் சொல்லியிருக்கேன், பார்த்துட்டு போடுங்க. இந்த போட்டேன். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் கூட வேண்டாம், ஒரு 3/4 ஸ்பூன். நம்ம ஜீரகம்
சோம்பு, உப்பு போடலை. காரம் பார்த்துக்கோங்க, காரம் வேணும்னா நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. உப்பு சொல்லியிருக்கேன், எப்போவுமே தேவையான அளவுக்கு தான் உப்பு போடணும். தக்காளி இது கொஞ்சம் நம்ம கிரேவி வேணும்னு சொன்னேன்ல, அதனால் ஒரு 3 தக்காளி அரிஞ்சு வைக்கலை. ஒரு 3 தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் எல்லாமே போட்டுட்டோம். நம்ம காரம் பார்த்துட்டு, உப்பும் பார்த்துட்டு, காரம் பத்தலைன்னா கொஞ்சம் கூட காரம் போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம கிரேவியாக பண்ண போகிறோம். தண்ணி ஊற்றுவோம். அம்மா எப்போவுமே சிக்கன் பண்ணும்போது தண்ணி ஊற்ற மாட்டோம். இப்போது இதில் தண்ணி ஊற்றுவோம். அதுதான் நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீ கடைசியாக இது கொத்தமல்லி இல்லை, அதனால் அம்மா சொன்னேன், கொஞ்சம் வெங்காயத்தாள் கிடச்சிருக்கு எனக்கு. அது நம்மளுக்கு வெங்காயத்தாள் தேவையில்லை, வேக வேண்டாம்னு தெரியுமில்ல, அது ஒரு கீரை தான், அதனால் அது வேக விட வேண்டாம். பாருங்கள், இது இந்த கலரில் தான் வரும். உப்பு பார்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பொடி உப்பு வேணும். இது நல்லா இந்த பச்சை மிளகு போட்டிருக்குல்ல, வெறும் பச்சை மிளகா தானே, அது நல்லா சுண்டணும். இது அப்படி சுண்டி கூட உங்களுக்கு வெந்து போச்சு, கிரேவி வரலைன்னு சொன்னேன்னா கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. அப்படி தேங்காய் பால் இல்லையேம்மானா கொஞ்சோண்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பால் கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப காரமாக இருந்தால். இப்போ இது அம்மா மூடி வச்சிட்றேன், வேகட்டும் ஒரு 15 நிமிஷம். ஸ்டவ் பற்ற வச்சு, ஏன் இன்றைக்கி பன்னீரும் பண்ணுறேன்னா, அப்பா ஒரு மருந்து சாப்பிட்றாரு, அதனால் அப்பா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் பன்னீர் பண்ணுறேன். சரி, பண்ணுறதான் பண்ணுறோம், எல்லாருக்குமே சேர்ந்து பண்ணிடலாமேன்னு பண்ணுறேன். நல்லா 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் பாருங்கள், இந்த சோம்பு வாசனை பிடிக்கலைன்னா போடாதீங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா போட வேண்டாம். ஆமாம், இதுக்கு 1 கப்பு வெங்காயம். இதை பாருங்கள், 1 கப்பு வெங்காயம் பொரியட்டும். காய்ச்சின பால் பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனு பொரியட்டும். இந்த பதம் தான். இதில் நம்ம ஒரு பொடியாக அரிஞ்ச தக்காளி, இதுலேயும் அம்மா இன்றைக்கி சொன்னேனே, இன்றைக்கி வெள்ளையும் க்ரீனும் தான், அதனால தான் க்ரீன் சாரி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கேன். சில்லி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு பொடி ரொம்ப நல்லது. இப்போது ஜீரகம் யூஸ் பண்ணுறது எல்லோரும், ஜீரகம் கொஞ்சம் வறுத்து பொடிச்சு வச்சு, ஜீரணத்துக்கும் நல்லது, இப்போ இருக்கிற நம்மளோட வந்திருக்குல்ல அவருக்கும் நல்லது. ஜீரகம் மிளகு எல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாருங்க, இந்த டைம் தான் நம்ம இதில் பன்னீரை போட போகிறோம். ஒரு 1/2 கிலோ பன்னீர் எடுத்துருக்கேம்மா.
பாருங்கள், பன்னீருக்கெல்லாம் ரொம்ப வேகலைன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும். அம்மா தெரியாத பிள்ளைங்களுக்கு தான் சொல்கிறேன். நல்லா கிண்டிக்கோங்க. நம்ம அதுக்கு தேவையான உப்பு போட்டு, இதுக்கு ரொம்ப வேக கிடையாது பன்னீருக்கு. கொஞ்சம் பெப்பர் 2 ஸ்பூன் பெப்பர் போட்டு, அவ்வளோதான். நம்ம ஐட்டம் ரெடி. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம மூடி வச்சிடுறேன். இப்போ இது குக்கரு 15 நிமிஷம் ஆச்சு. அப்படியே ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே இறக்கி வைங்க. ஓகேவா? இறக்கி வச்சுட்டு பாருங்கள், உப்பெல்லாம் இப்போ பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் எல்லாம் இந்த போதும். உப்பு பார்க்குறேன். இப்போ இது பன்னீருக்கு ரொம்ப வேகலைன்னு தெரியும்ல. இப்போ இதுலேயே அம்மா இந்த பால், இந்த சாதத்துக்கு வேறு ஒன்றுமே இல்லை இன்றைக்கி, நெய் சாதத்துக்கு. அதனால் அம்மா இதெல்லாம் கொஞ்சம் கிரேவி ஆக்குறேன். பாருங்கள், 1 கப்பு பால். ஒரு கொதி வரட்டும். இப்போது உப்பை பார்த்துக்கோங்க. உப்பெல்லாம் இல்லைன்னா இப்போ தான் போடணும். பாருங்க, கொஞ்சம் உப்பு வேணும். உப்பு, காரம் இருக்குது கொஞ்சம், ஒரு தேவைக்கு போட்டுக்கோங்க. உங்கள் தேவைக்கு. அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிவிடுவேன். இப்போ இதில் கொஞ்சம் ஜீரகப்பொடி, அம்மா முதல்ல கொஞ்சம் ஜீரகப்பொடி போட்டிருக்கேன் பார்த்தீங்க. இது சோம்பு பொடிச்சது. அவ்வளோதான். இது நமக்கு ஒரு கொதி வந்ததும் வெங்காயத்தால் போட்டு, ஹெவி சாப்பாடு இது, அதனால தான் நம்ம இதில் ஜீரகம் நிறைய போடுறேன். ரொம்ப ஹெவி ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வெங்காயத்தாள், ரொம்ப ஹெவி ஃபுட்டாக இருக்கும், அதனால் பயப்பட வேண்டாம். நல்லா போட்டு மத்தியானம் சாப்பிடுங்க. நைட்டுக்கு கொஞ்சம் இதெல்லாம் குழம்பு இருக்கும்ல, ஒரு ஆளுக்கு ஒரு 2 தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. இது நல்லா ஹெவி ஃபுட்டாக இருக்கும். அதனால தான் ஒன்றும் ஆகாத அம்மா ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ இவ்வளோ தான். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவாடா? இது இவ்வளோ தான். வச்சுட்டு அந்த சிக்கன் திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், அம்மா சிம்மில் தான் வச்சுருந்தேன். பாருங்கள், கிரேவி இருக்கட்டும். நம்ம நெய் சாதத்துக்கு கிரேவி வேணும். இது நல்லாயிருக்கும். கல் தோசைக்கு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உங்கள் விருப்பம்தான். வேணும்னா முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து போட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த காரமும் இல்லை. நம்ம மல்லிப்பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த க்ரீன் சில்லி தான் போட்டிருக்கேன். இப்போ கொத்தமல்லி இல்லை, அதனால தான் அம்மா இன்றைக்கி வெங்காயத்தாள் கிடச்சது, அது போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு கட்டு வெங்காயத்தாள் எடுத்து அம்மா 2க்கும் போட்டேன். இது 3 ஒன்றா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த கிரேவி இவ்வளோ வேண்டாட்டி நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, ஸ்டவ் சிம்மில் வச்சு. இப்போ இது இவ்வளோ வேணும் இங்கே, அதனால் அம்மா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறேன். மூடி வச்சுட்டு ஸ்டவ் குக்கர்லேருந்து எடுத்தாச்சு. பாருங்கள், சட்டி வச்சுட்டேன். இப்போ நான் வெங்காயம் கடைசியில் காமிச்சோல்ல, 1/2 கிலோ வெங்காயம் நம்ம மாற்றி வச்சுருக்கு பாருங்கள். சாதம் எப்படி நல்லா பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். இதில் இதில் நல்லா எண்ணெய் இருக்குது, நெய்யும் அந்த டால்டாவும். இப்போ நம்ம இதில்
உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கூட நெய் வேணும்னா ஊற்றிக்கோங்க. இப்போது 3 ஸ்பூன் நெய் சூடானதும் இந்த முந்திரி பருப்பை போட்டு நல்லா, முந்திரி பருப்பில் உங்களுக்கு தேவைன்னா நிறைய போட்டுக்கோங்க. எங்களுக்கு இது போதும்னு தான் நான் போட்டது. போதும், 1 கிலோ அரிசிக்கு இது தான் கணக்கு. பாருங்கள், சாதம் நல்லா பொழுன்னு வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சது தான் 15 நிமிஷம் ஸ்டவ் சிம்மில் வச்சு போட்டிருந்தோம். நான் திருப்பியும் சொல்கிறேன், எனக்கு தெரியாத குழந்தைங்களுக்கு தான் இவ்வளோ சொல்லிகிட்ருக்குறேன். நல்லா சமைங்க, நல்லா சாப்பிடுங்க. இது போதும். இந்த கலரானதும் இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ ஈஸி பாருங்கள். பிரியாணினா கொத்தமல்லி புதினா இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் பிரியாணியெல்லாம் இங்கே பண்ணுறதில்ல. இப்போ இப்படி பண்ணிவிட்டு சிக்கன் தொக்கு பண்ணிடுறோம். இது நல்லா செவக்க பொரியணும். அதுதான் இந்த நெய் சாதத்தோட டேஸ்ட்டை. வெங்காயம் போட்டுக்கலாம். 1 கிலோ வெங்காயம் தான் 1 கிலோ அரிசி. 1/2 கிலோ அரிசி போடுறவங்களுக்கு 1/2 கிலோ வெங்காயம். இந்த முந்திரி பருப்பு எல்லாம் வறுத்து எடுத்ததோட வாசனை பாருங்க. இது நல்லா கையில் வச்சா பொரிஞ்சு வர அளவுக்கு இது பொரியணும். நம்ம நிறைய பேருக்கு பண்ணுறதுன்னா இது கொஞ்சம் அந்த நெய் இருக்குதுல்ல, அதில் வறுத்து அள்ளி எடுத்து கூட வச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு தானே, அதனால் இப்படி போட்டு நல்லா அந்த நெய் நிறைய போட்டு பண்ணுறதுனா அதிலேயே போட்டு இது வறுத்து நம்ம அள்ளி வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு பண்ணுறதுன்னா எல்லாருக்கும் எப்படி பிடிச்சிருக்குதா சமையல், நல்லா இருக்கா, கமெண்ட் எல்லாம் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க. பாருங்கள், நல்லா சவக்கட்டும். ஒரு வாரமும் போடுறதே எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு கமெண்ட் சொல்லுங்கள். இஷ்டம் இருக்கிறவங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெங்காயம் நல்லா காயை எப்படியாச்சு பாருங்கள். நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது நம்மளோட நெய் சாதத்தில் போட்டுக்கலாம். இது போட்டால் தான் இந்த வாசனை வரும். பிரியாணியெல்லாம் பண்ணாமல் இது பண்ணி பாருங்கள். இது இப்போ அம்மா உங்களை காமிக்கிறதுனால தான் வேலை நிறைய இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. பாருங்கள், கிண்டிடலாம். எப்படி சாதம் வந்திருக்கு பாருங்கள். அடேங்கப்பா, வாசனை தூக்குது. நெய், முந்திரி பருப்பு, இந்த வெங்காயம் பாருங்கள் எப்படி வாசனை தூக்குது பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கிண்டிக்கோங்க போட்டு. எப்படி வாசனை பாருங்கள், எதுவுமே இல்லை. பாருங்கள், ஹெல்த்தியாக சூப்பராக நல்ல சூப்பர் சாப்பாடு. ஹெல்த்தியாக பிரியாணியெல்லாம் தூக்கி சாப்பிட்ரும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், இந்த நெய் சாதமும் இந்த டிஷ்ஷுங்களும். வெஜிடேரியன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸி. நெய் சாதம் பண்ணிவிட்டு சிக்கனை மறந்துடுங்க, பன்னீர் பட்டர் செஞ்சுக்கோங்க. நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அப்பாவுக்கு வேண்டி தான் இன்றைக்கி பன்னீர் பட்டர் பண்ணேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிடுவேன்னா நிறைய பண்ணினேன். ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா சாப்பிடுங்க. எல்லோரும் சமைச்ச உடனே சூடாக சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு கூட வேலைக்கு போகிறவங்களே சாப்பிடுங்க. சிக்கன் சூப்பராக இருக்கும். எல்லோரும் போட்டு நல்லா சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எல்லாம் கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பை. ரொம்ப ஹெல்த்தி டிஷ்ஷு, எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. வெஜிடேரியன் பண்ணுறவங்க கவலைப்பட வேண்டாம். நெய் சாதம் பண்ணி பன்னீர் பட்டர் மசாலா பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேவாடா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை செல்லப்பலாம்.